ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டிஐபிடி டிப்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னதான் ரெமடிஸ் செஞ்சு நம்ம இருமலை நிறுத்தினாலும் அது போக மாட்டேங்குது, அடிக்கடி இருமல் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஈஸியான ஒரு இருமலை நிறுத்துறதுக்கான வழி என்ன அப்படின்றத நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு கஷாயம் வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அது இன்னமும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன். ஸோ கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். ரொம்ப எஃபெக்டிவான ரெமடி. அதுக்குமே சளி இருமல் கட்டுப்படாமல் வறட்டு இருமல் மாதிரி வருது, நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ரெமடி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ உங்கள் வீட்டில் தேன் கண்டிப்பாக இருக்கும். அது இருமல் வரும்போது, அதாவது நான் சொல்கிற சளி இருமல் கிடையாது, வறட்டு இருமல் வரும்போது 1 டீஸ்பூன் அளவு தேன் எடுத்து சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு 1/2 டீஸ்பூன் அளவு கொடுங்க. அதிகமாச்சு அப்படின்னா 1 டீஸ்பூன் கொடுங்க. உங்களுக்கு வறட்டு இருமல் அதிகமாக இருந்துச்சு, நெஞ்சு ரொம்ப வலிக்குது அப்படிங்கும்போது 2 டீஸ்பூன் அளவு தேன் கொடுங்க. இது நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே அதிகமாக இருக்கும். இருமலை உண்டாக்கக்கூடிய கிருமிகளை உடனே அதோட அதிதீவிரமான வேகத்தை கட்டுப்படுத்தும். ஸோ ரொம்பவே எஃபெக்டிவான மருந்து. இரவு நேரங்களில் அடிக்கடி இருமி புண்ணி ஏற்பட்டு அதுக்கப்புறம் நெஞ்சு வெளி வர்றது, இதெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இதனால் தூக்கமின்மை பிரச்சனையும் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி அதிகமான இருமல் வரும்போது இந்த ரெமடி ட்ரை பண்ணுங்கள். உடனே இருமல் ஸ்டாப் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய அழகு மற்றும் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நம்மளோட சேனலில் அப்லோடில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அந்த கஷாயம் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நிறைய நண்பர்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலோட வீடியோவை பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.